ஏய் நெந்திச்சோன்னா கடிக்கிறியா நீ என்ன கடிக்கிறியா? ம் கடிக்கிறியா? உன்னை என்ன பண்ணுற போகிற? அப்படியே சாவச்சு போட்டுட்டா சாகடிச்சு போட்டுருவா உன்னை. கடிக்காத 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 கடிக்காத. பாரு அவன் உன்னை பார்த்து பயந்து போய் உள்ளே ஒழிஞ்சிட்டு இருக்காருங்க பாவம். பல்ல கட்டாத பல்ல கட்டாத கடிக்கிறதுக்காக. நீ வா வெளில வா, அம்மா இருக்க ஒன்றும் பண்ணாது. டேய் அடா அடா தூரமா. டேய் ஒழுங்கா வந்துரு ஆஸ்கர். போ கடிக்க வரான் பத்தியா? கடிக்க வரியா நீ என்ன? இவங்கள நிம்மதியாக விட மாட்டியா நீ? டேய் ஆஸ்கர் எந்திரிச்சு போ. வேற அவங்கள பயமுறுத்தாத. எந்திரி எந்திரி. ஏய் கடிக்காதுடா. பயப்படாது நீ பயப்படாதுமா. பாரு எப்படி பார்க்குறான் பாரு. கடிக்க வரியா? அவ்வளோ திமிர வச்சு உனக்கு கடிக்க வரியா? டேய் எந்திரா எந்திரி போ. எந்திரிச்சு போ, அங்கே போ, உன் பிளேஸுக்கு போ. நீ என்னடா பண்ணுற? என்னடா அப்படி பார்க்குற அவனை? ம் எந்திரி. வரான பற்றியோ பிடிச்சிக்கிட்டு என்ன உனக்கு? ஏய் அவனுங்களை ஏன் போய் நோண்டுற? அவனுக்கு பாவம் தானே? சொல்லு, அவனுக்கு பாவம் தானே? அவனுக்கு நோண்டலாமா? நோண்டலாமா அவங்கள? அவனுக்கு நோண்டலாமாடா?